வணக்கம். நான் டாக்டர் Premkumar, பச்சிளம் குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் அண்ட் ரிசர்ச் சென்டர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, H3N2 இன்ஃபெக்ஷன் அல்லது இன்ஃப்ளூயன்ஸா ஃபீவர் அப்படின்னா என்ன, அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வந்தால் என்ன வைத்தியம் பண்ணணும், வராமல் இருக்கிறதுக்கு என்ன தடுப்பு முறைகள் என்றதை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த H3N2 வைரஸ்ன்றது என்னென்னா, இன்ஃப்ளூயன்ஸா ஏவோட ஒரு சப்டைப். இது கோவிட் மாதிரி புது வைரஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த வைரஸ் முதல்ல 1968 ஹாங்காங்கில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த வைரஸ் ரொம்ப நாளாக நம்மளோடையே இருக்குது. அப்போ ஏன் இந்த வருஷம் மட்டும் இது ரொம்ப அதிகமாக இருக்குது? இப்போ கடந்த 2-3 மாதங்களாக பார்த்தோம் அப்படின்னா ஃபீவர், காஃப் இல்லாத வீடே இல்லை. எல்லார் வீட்லேயும் யாராவது ஒருத்தவங்களுக்காவது ஃபீவரோ இல்லை காஃபோ ஏதோ இருக்குது. அப்போ இந்த H3N2 வைரஸ் இந்த வருஷம் தான் அதிகமாக வருதா அப்படின்னு பார்த்தோம்னா எதனால் அது மாதிரி இருக்குது? இப்போ நீங்கள் கடந்த 2 வருடங்களாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கோவிட் இன்ஃபெக்ஷன்றது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம எல்லோரும் ஐசோலேஷனில் இருந்தோம், மாஸ்க் அணிஞ்சிக்கிட்டு இருந்தோம், சானிடைசர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதிகமாக க்ரௌடிங் பிளேஸஸ்க்கு போகாத இருந்தோம், வெக்கேஷன்ஸ் போகாத இருந்தோம். ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் ஸ்ப்ரெட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாத இந்த 2 வருடங்களாக யாருக்கும் இந்த இன்ஃபெக்ஷன் வராத இருந்ததுனால நம்மளுக்குள்ளே இருக்கிற இம்யூனிட்டி இந்த வைரஸ்க்கானது ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்படி கோவிட் வைரஸ் ஒரு வேவ்லேயும் ஒரு உருமாற்றம் அடைஞ்சதோ, இந்த இன்ஃப்ளூயன்ஸா வைரஸும் வருஷம் உருமாற்றம் அடையும். இந்த வருஷம் அது உருமாற்றம் அடைஞ்சதுனால தான் H3N2 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வைரஸ் இந்த நம்ம இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிற இந்த சமயத்தில் வந்ததுனால எல்லாரையுமே அஃபெக்ட் பண்ணுது. ப்ரிடாமினண்ட்டாக குழந்தைகளும் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களும் இதனால் அதிகமாக இன்ஃபெக்ஷன் ஆகுறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு இது என்னென்னா, கோவிட் இன்ஃபெக்ஷன்ஸும் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கோவிட் இன்ஃபெக்ஷனையும் இந்த இன்ஃப்ளூயன்ஸாவையும் பிரித்து பார்க்க முடியுமா, இதையும் அதையும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது, இதுக்கு நம்ம ஏதாவது வேறு வழிகள் இருக்கிறது? நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா கோவிட்-19ன்றதும் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளூயன்ஸான்றதும் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ். இரண்டுமே நுரையீரலை பாதிக்கக்கூடியது. ஸோ இரண்டையும் நீங்கள் டெஃபினட்டிவாக பிரித்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் முடியும். சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோவிட் இன்ஃபெக்ஷன்றது லங்ஸை ரொம்ப அதிகமாக டேமேஜ் பண்ணுது. ஸோ நம்ம ஏர்லியராக லங் இன்ஃபெக்ஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சேச்சுரேஷன் மானிட்டரிங் பண்ணுங்கள், சேச்சுரேஷன்ஸ் 95 கீழே போச்சுன்னா சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போங்க, அதெல்லாம் சொன்னோம். இந்த இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் ப்ரிடாமினண்ட்டாக பார்த்திங்கன்னா மூக்கு, தொண்டை பகுதிகளை ப்ரிடாமினண்ட்டாக இன்ஃபெக்ஷன் பண்ணுறதும் அதற்கப்புறம் லங்ஸை தாக்குறதுமா இருக்குது. ஸோ இந்த பேஷண்ட்ஸ் எப்படி ப்ரிஃபேஷன் பண்ணுவாங்கன்னா, முதல்ல தொண்டை வலியும் காஃப் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஏர்லியராகவே காஃப் இருக்கும். நிறைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜுரம் விட்டுடுச்சு சார், ஆனால் 2-3 வாரமாக இன்னும் காஃப் மட்டும் குறையவே மாட்டேங்குது. இது எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸாவோட சிம்டம்ஸ். இது யாரெல்லாம் ரொம்ப அதிகமாக பாதிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 8 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள். ஏன் அது மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த ப்ரிடாமினண்ட்டாக இந்த 8 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளையும் யாரெல்லாம் ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா, இந்த குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகள், ப்ரீமெச்சூர் பேபின்னு சொல்லுவோம், அவங்க அலர்ஜிஸ் இருக்கிறவங்க, ஆஸ்மா இருக்கிற குழந்தைகள், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைகள் ரொம்ப நாளாக ஸ்டீராய்ட்ஸில் இருக்கிறாங்க, ஒரு கிட்னி ப்ராப்ளம், நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம் அது மாதிரி இருக்கிற குழந்தைகள், கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, டிரான்ஸ்பிளான்ட், போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் பேபிஸ் ஹூ ஆர் சஃபரிங் வித் கேன்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இது ப்ரிடாமினண்ட்டாக ரொம்ப சிவியராக அஃபெக்ட் ஆகுது. ஸோ அதே போல் பெரியவங்க 60 வயதுக்கு மேற்பட்டு இருக்கிறவங்க, அதே போல் டயாபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரீனல் ஃபெயிலியர் இருக்கிறவங்க, டயாலிசிஸில் இருக்கிறவங்க, இவங்களையும் அதே போலே அது ரொம்ப சிவியராக அஃபெக்ட் பண்ணுது. இன்ஃப்ளூயன்ஸானால் யூஷுவலாக வைரல் இன்ஃபெக்ஷன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா 2-3 நாள் ஜுரம் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாகிடும். ஆனால் இந்த H3N2 இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க ஜுரம் 1 வாரம் அளவுக்கு கூட இருக்கிறது. ஜுரம் 1 வாரத்தில் குறைஞ்சிட்டாலும் கூட காஃப் 2 வாரம் அளவுக்கு கூட பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது. அதுதான் இந்த சிவியாரிட்டியோ இந்த இன்ஃபெக்ஷனோட வேரியண்ட்டாக இருக்குது. இது இல்லாமல் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது? H3N2 இன்ஃபெக்ஷனால் டெத்ஸும் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்று, அதுவும் அந்த அளவுக்கு சிவியராகவும் இருக்குது. ஆனால் ப்ரிடாமினண்ட்டாக ஒரு 99% ஜுரம் 3-5 நாட்கள் இருக்குது. ஜுரம் செட்டில் ஆனதுக்கப்புறம் காஃப் மட்டும் ஒரு வாரம் இருந்து செட்டில் ஆகிடும். இது வந்தால் பயப்படணுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை.
இதுக்கான தேவையான வைத்தியங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சீக்கிரம் சரியாகிடும். அப்போ எப்போ நம்ம போய் மருத்துவரை அணுகணும் அப்படின்னா, 3 நாள் ஜுரம் இருக்குது, 4வது நாளும் ஜுரம் அதே அளவே இருக்குது, ஜுரம் இன்னும் குறைய ஆரம்பிக்கலை, மூச்சு கஷ்டம் இருக்குது, மூச்சு விடுறதுல சிரமம் இருக்குது, இரும்பிக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் அணுகிறது நல்லது. ஏன்னா ஏர்லியராக டெஸ்ட் எடுத்து இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை எடுத்துக்கிறது நல்லது. என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, மெடிக்கல்ஸில் போயிட்டு சளி ஜுரம்னு சொல்லி ஆன்டிபயோட்டிக்ஸ் வாங்கி போட்டுக்கிறது நல்லதில்லை. ஏன் இதை மறுபடியும் சொல்கிறோம் அப்படின்னா, ஆன்டிபயோட்டிக்ன்றது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்காக கொடுக்கறது. இது இந்த வைரல் இன்ஃபெக்ஷனில் எந்த வேலையும் செய்யாது. அதிகமாக இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு உண்மையாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும்போது அதே ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போது அதோட செயல்திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது தவிர்ப்பது நல்லது. 3 நாட்களுக்கு மேலே ஜுரம் இருந்துச்சு அப்படின்னா டாக்டரை அணுகி டெஸ்ட் பண்ணிவிட்டு தேவைன்னா ஆன்டிவைரல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. 2வது விஷயம், ஒரு வேளை வந்துடுச்சு அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணும். வீட்டில் ஜுரம் யாருக்காவது இருந்ததுன்னா அவங்கள தனிமைப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. கோவிட் அப்போ நம்ம என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கிட்டோமோ அது எல்லாமும் இதுக்கும் ஒத்துப்போகும். மாஸ்க் அணிஞ்சிக்கிறது, சானிடைசர் யூஸ் பண்ணுறது, அடிக்கடி கை கழுவுறது, இருமல் வந்துச்சு தும்மல் வந்துச்சு அப்படின்னா நம்ம கவர் பண்ணி இரும்புறது, இதெல்லாம் ப்ரொடெக்ஷனுக்கு இருக்கும். நம்ம கையிலேருந்து மற்றவங்களுக்கு போகாத இருக்கும். முக்கியமாக பள்ளி செல்லும் குழந்தைகள் இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கு காய்ச்சல் இருந்தால் பள்ளிக்கு அனுப்பாத இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னொரு குழந்தைக்கு மறுபடியும் நம்ம இன்ஃபெக்ஷன்ஸ் கொடுப்போம். இந்த சர்க்கிள் ரொம்ப கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இதுக்காக தான் பாண்டிச்சேரியில் 10 நாட்கள் லீவ் விட்டாங்க. இந்த இன்ஃபெக்ஷன் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தப்போ இந்த சைக்கிளை பிரேக் பண்ணுறதுக்காக தான் ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. இப்போ ஒரு வேளை இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துடுச்சு, குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும்? யூஸ்வலாக வைரல் ஃபீவரில் டெம்பரேச்சர்ஸ் யூஸ்வலாகவே 100க்கு மேலே தான் இருக்கும். ஸோ பேராசிட்டமால் சீரப்பை 6 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, பேராசிட்டமால் கொடுத்தோம் அப்படின்னா பாப்பாவை ஈரத்துணி வச்சு தொடச்சி விடலாம். ஃபீவர் கண்ட்ரோல் ஆகணும். இது மாதிரி இருக்கிறப்ப குழந்தைங்களுக்கு நீர் ஆகாரம் ரொம்ப முக்கியம். ஸோ குழந்தைங்களுக்கு தண்ணியாவோ இல்லை ஜூஸாவோ சூப்பாவோ ஏதோ ஒரு நீர் ஆகாரம் அதிகமாக கொடுக்கணும். இது அப்புறம் வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? குழந்தைங்களுக்கு தொண்டை வலி இருந்துச்சு அப்படின்னா சால்ட் வாட்டர் கார்கிள் பண்ணுவாங்க அப்படின்னா சால்ட் வாட்டர் கார்கிள் பண்ண சொல்லலாம். குழந்தைங்களுக்கு பாலில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கொடுக்க சொல்லலாம். சூப்பு அது மாதிரி கொஞ்சம் சூடாக இதமான சூட்டில் கொடுக்கறது கொஞ்சம் த்ரோட் பெயினை கொஞ்சம் கம்மியாகும். 3 நாட்களுக்கு மேலே ஜுரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர் அணுகி வைத்தியம் எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கப்புறம் இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு எதாவது வேக்சின்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. இன்ஃப்ளூயன்ஸாவுக்கு வேக்சின்ஸ் 6 மாதத்துக்கு அப்புறம் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். 8 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு 2 டோஸ் 1 மாத இடைவெளியில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வருடம் 1 டோஸ் கொடுப்பாங்க. 8 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வருடம் 1 டோஸ் கொடுத்தீங்கனாலே போதுமானது. இது கொடுக்கறதுனால என்ன, இதை யாரெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம சொன்னோம்ல ஹை ரிஸ்க் குரூப்ஸ் அப்படின்ட்டு, இந்த ப்ரீடம் பேபிஸு, அப்புறம் குழந்தைகளுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அலர்ஜிஸு, ஆஸ்மாஸ் இருக்கிற குழந்தைங்க, ரீனல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் பேபிஸு, பாப்பா ரொம்ப நாளாக ஸ்டீராய்ட்ஸில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வேக்சின் கண்டிப்பாக கொடுக்கறது நல்லது. மற்றவங்களும் தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளலாம். இதோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நேஷ்னல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராமில் இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் கிடையாது. இது ஒரு அடிஷ்னல் வேக்சினாக தான் எடுத்துக்க முடியும். இதை நீங்கள் உங்கள் மருத்துவர் அணுகி உங்கள் குழந்தைக்கு தேவையான கேட்டு கண்டிப்பாக எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃபெக்ஷன் ஒரு 2 வாரம் கழித்து மறுபடியும் பாப்பா ஃபீவர் வருது. யூஸ்வலாக இது ரொம்ப ரொட்டீனாக இருக்குது. தாய்மார்கள் ரொம்ப என்ன व्यसனமாக சொல்கிறாங்க அப்படின்னா, சார் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் சார் ஃப்ளூ காய்ச்சல் வந்துச்சு, மறுபடியும் 2 வாரத்தில் மறுபடியும் ஜுரம் வந்துச்சு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளூ காய்ச்சல் போகும்போது உங்கள் பாப்பாவோட இம்யூனிட்டி ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ பாப்பாவுக்கு செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ பாப்பாவுக்கு இது ரொம்ப காமனாக குழந்தைகளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது மாதிரி ஜுரம் திரும்ப வரும்போது நீங்கள் ஒரு டாக்டரை அணுகி உங்கள் குழந்தைய மறுபடியும் பரிசோதனை செய்து தேவைன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறதும், இல்லைன்னா வெறும் பேராசிட்டமால் மட்டும் எடுத்துக்கிறதே நல்லது. இந்த வீடியோவில் நாங்கள் மறுபடியும் சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் த கவுண்டர் மெடிகேஷன்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸு இந்த வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு வேலை செய்யாது. இந்த வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு
பிரத்யேகமான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒசல்டாமிவிர். இது எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கணுமானா தேவையில்லை. குழந்தைங்களுக்கு ஒரு வேளை ஃபீவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை ரொம்ப நாட்கள் இருக்குது, அதுவும் நம்ம டெஸ்ட்டு பண்ணி இது வைரல் இன்ஃபெக்ஷன் தான், இது H3N2 இன்ஃபெக்ஷன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒசல்டாமிவிர் கொடுப்பது ரொம்ப நல்லது. அப்புறம் மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த இன்ஃபெக்ஷன் இன்னும் எவ்வளோ நாள் சார் இருக்கும், இது மறுபடியும் கோவிட் மாதிரியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு ஒரு நல்ல செய்தி என்னென்னா சம்மர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வைரல் இன்ஃபெக்ஷனோட அளவு வந்து இருக்க குறைய ஆரம்பிச்சிடும். அதிகபட்சம் இன்னும் ஒரு மாதத்தில் இந்த இன்ஃபெக்ஷனோட அளவு வந்து ரொம்ப கம்மியாகிடலாம். ஆனால் இது திரும்ப வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு அதிகம். மறுபடியும் செப்டம்பர்லேருந்து நம்மளுக்கு மார்ச் மாதம் வரைக்கும் இந்த இன்ஃப்ளூயன்ஸான்றது திரும்ப வரலாம். ஸோ நம்ம ஒருவேளை இந்த இன்ஃபெக்ஷன் இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவிடுக்கு என்னென்னலாம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கிட்டோமோ அதெல்லாம் மறுபடியும் எடுத்துக்கணும். ஃபீவர் இருந்தால் ஐசோலேஷன் பண்ணிக்கிறதும், மாஸ்க் அணியிறதும், சானிடைசர் யூஸ் பண்ணுறதும், சோஷியல் கேதரிங்கை ப்ரிவெண்ட் பண்ணுறதும், இதெல்லாம் இந்த வைரல் இன்ஃபெக்ஷனை இன்னும் சீக்கிரமாக ப்ரிவெண்ட் பண்ணும். இதற்கு மேல் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ இல்லை வந்து உங்களுக்கு நேரில் அணுக வேண்டும்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் பச்சிளம் குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவ பிரிவை நேரிலோ இல்லை தொலைபேசி மூலமாகவோ அணுகி உங்கள் சந்தேகங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி.